ஹலோ வணக்கம் நண்பர்களே, ஐம் ஜெயகாந்தன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கடைசி விவசாயி உத்தரப்பிரதேசத்தில் அப்படின்னு போகிறோம். என்ன கடைசி விவசாயி உத்தரப்பிரதேசத்தில் அப்படின்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு விவசாயி பறவைக்கு உதவி செஞ்சதுக்காக வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழே 1972 வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழே அவர் பார்த்திங்கன்னா வழக்கு பதியப்பட்டு அவர் கடந்த ஒரு ஆண்டாக ஏறக்குறைய 2022 செப்டம்பர்லேருந்து ஏறக்குறைய ஒரு ஆண்டாக பார்த்திங்கன்னா அவர் வனத்துறையால் அலக்களிக்கப்பட்டு ரொம்ப வருத்தப்பட்டுருக்காரு. ஏறக்குறைய இப்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு விவசாயி அதே மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் பேர் முகமது ஆரிஃப். 2022 பிப்ரவரி மாதம் அவர் பார்த்திங்கன்னா மந்தகிரி அப்படின்ற கிராமத்தில் வசிக்கிறார். உத்தரப்பிரதேசமாக 2022 பிப்ரவரியில் அவர் தான் வசிக்கக்கூடிய மந்தகிரி அப்படிங்கிற ஒரு பகுதி கிராமத்தில் ஒரு கொக்கு, சாரல் இன கொக்கு, சாரல் வகை கொக்கு இல்லை, கொக்குகளில் சாரல் வகைன்னு ஒரு கொக்கு இருக்குது. அந்த கொக்கு பார்த்திங்கன்னா கால் அடிபட்டு உயிருக்கு அடிபட்டு வரப்பில் படுத்துருக்குன்னு சொல்கிறாரு. வரப்பில் விழுந்திருக்குன்னு சொல்கிறார். வடத்தில் விழுந்திருக்குது, அது ரொம்ப கஷ்டப்படுது, உயிர்ந்துக்குது. அதை காப்பாற்றுறதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு, கொண்டுகிட்டு வீட்டில் அவருக்கு கிராமத்தில் அவர் செஞ்சது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வைத்திய முறைகள், கடுகு எண்ணெய், மஞ்சள் இதெல்லாம் போட்டு, இப்போ நம்ம கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடிப்பட்ட முன்னோர்கள் நமக்கு வைத்தியம் பண்ணும்போது மஞ்சள் வைன்னு சொல்லுவாங்க. காயத்துக்கு மஞ்சள் வச்சுவாங்க, இல்லை மஞ்சள் வச்சு கட்டு போடுவாங்க. அதே மாதிரி அங்கே உத்தரப்பிரதேசத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடுகு எண்ணெய் வச்சு அவர் என்ன பண்ணுறாரு, மஞ்சளையும் கலந்து அந்த கொக்குக்கு சாரல் வகை கொக்குக்கு கட்டு போட்டிருக்காரு. கட்டு போட்டுட்டு அது ஒரு வாரத்துக்கு அதுக்கு உணவு அளிச்சிருக்காரு. உணவு அளித்து அதுக்கு சாப்பாடு கொடுத்தது, தண்ணியெல்லாம் கொடுத்து வச்சுருக்காரு. ஒரு குறிப்பிட்ட நாளில் அது ஒரு வாரம் ஒரு வாரத்து அது 10 நாள் அந்த ரேஞ்சில் அந்த கொக்கு நல்லா ஆக்டிவாக ரெடி ஆகிடுச்சு. இதனால் அந்த கொக்கு இவர் விட்டு எங்கேயும் போகலை. இந்த கொக்கு எங்கேயும் போகாதனால இவர் வயல்வெளிக்கு வண்டியில் போனால் அது இவர் கூடயே பறந்து வருது. வயல்வெளியில் இவர் கூட திரும்பவும் இவர் வீட்டுக்கு வருது. அது வயல்வெளி இவர் கூட வர்றதுனால இவர் என்ன பண்ணிருக்காரு, சமூக வலைத்தளத்தில் அதை வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணியிருக்காரு. ட்விட்டரில் இது மாதிரி அப்லோட் பண்ணியிருக்காரு. இது பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்களில் மிக பெரிய அளவில் ஓரளவுக்கு ஃபெமிலியராக வந்த வாட்டி இது உத்தரப்பிரதேச வனத்துறை அவங்களும் பார்வையில் படுது. அவங்க உத்தரப்பிரதேச வனத்துறை என்ன பண்ணுறாங்க, அந்த சாரல் வகையின கொக்கு உத்தரப்பிரதேசத்துடைய மாநில பறவை. அந்த மாநில பறவையாக இருக்கிறதுனால அந்த சாரல் வகை கொக்கு வனவிலங்கு பாதுகாப்பு அழிவும் நிலையில் இருக்குது. அழிவு நிலையில் உள்ள விலங்குகள், அதனால் அது பாதுகாக்கப்பட வேண்டிய கொக்கு இனம் அப்படின்றதுனால அது என்ன பண்ணுறாங்க, அவங்க தனியாக யாரும் தனிப்பட்ட முறையில் வச்சிருக்கக்கூடாது அப்படின்றதாங்க. அந்த சட்டத்தினால இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கொக்கை திரும்ப அவர் வீட்டுக்கு போய் அந்த முகமது ஆரிஃப் அவர் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அந்த கொக்கை பறிமுதல் பண்ணுறாங்க. அந்த கொக்கை பறிமுதல் பண்ணிவிட்டு இவங்க நீ எதுக்கு இந்த கொக்கை வச்சுருக்கிறாங்க, அவர் சொல்கிறார், இந்த மாதிரி நான் அடிப்பட்டு கிராமத்தில் இருந்தது இந்த கொக்கு, அதனால் அது உயிர் வாழ்கிறதுக்காக நான் கட்டு போட்டு அதுக்கு சாப்பாடு கொடுத்தேன், எல்லாம் கொடுத்தேன். பட் இது இப்போ கடந்த ஒரு 6 மாதத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு என் கூட இருந்து அது ரொம்ப அடாப்ட் ஆகிடுச்சு. என் உடன் பிறந்தவர்கள் மாதிரி ஆகிடுச்சு, என் குடும்ப உறுப்பினர் மாதிரி ஆகிடுச்சு. அதனால் தயவுசெய்து கூட்டிகிட்டு போகாதீங்க. நானே அடைச்சலாம் வைக்கல, நீங்கள் பாருங்கள், அடைச்சலாம் வைக்கல. அது என் கூடயே சாப்பிட்ற தட்டில் சாப்பிடுது. வெளியில் போனால் வெளியில் தோட்டத்துக்கு போகுது, அது உணவு சாப்பிடுது அப்படின்றாங்க. அவங்க இல்லை இது பாதுகாப்பு சட்டத்தின்படின்னு சொல்லி தவறுன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க கூட்டிகிட்டு போயிட்டு அந்த கொக்கு பறிமுதல் பண்ணிட்டு போகிறாங்க. சரி, அது வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின்படி அது பறிமுதல் பண்ணிட்டு போகிற வரைக்கும் ஓகே. ஆனால்
இது எப்படி நீ வந்து இந்த கொக்கை நீ வச்சிருக்கலான்னு சொல்லி வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தில் மேலே வந்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புறது அவங்க மேலே வழக்கு தொடர்ந்துருக்கான். அவர் வழக்கு தொடுத்து அவர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு விளக்கம் கொடுத்துட்ருக்காரு. விளக்கம் கொடுத்து இல்லாமல் ஒரு வருஷமாக அவர் அலக்கழிச்சிட்டு அந்த பறிமுதல் செய்யப்பட்ட கொக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த கொக்கு வந்து ரேபரேலி தொகுதியில் இருக்கிற ஒரு பூங்காவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பறவை சரணாலயத்தில் அதை விட்டுறாங்க. அது பார்த்திங்கன்னா பறவை சரணாலயத்தில் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு அடுத்த நாளே காணாமல் போயிடுது. அடுத்த நாள் காணாமல் போய் அது எங்கேயும் ரொம்ப தூரம் பறந்து போகுது. அது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்து பழகி பாதுகாப்பாக இருந்து பழகிறதுனால அது பார்க்கில் இருக்க முடியல. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் கழித்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாயெல்லாம் துரத்தப்பட்டு உயிருக்கு பயந்து ஒரு மாதிரி ஒரு மரத்து மேலே ஒளிஞ்சிகிட்டு இருக்குது. இப்போது திரும்பவும் அந்த குக்கை என்ன பண்ணுறாங்க, கொண்டுட்டு போய் ஒரு கூண்டில் அடைச்சி வச்சிடுறாங்க. ஒரு கூண்டில் பாதுகாப்பாக வந்து பறவைகள் கூண்டுன்ற மாதிரி, இப்போ நம்ம கோழி கூண்டெல்லாம் அடைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பறவைகள் கூண்டுற மாதிரி போட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு வச்சுங்களேன், அந்த கூண்டில் வச்சு அடைச்சிட்டு அதை பாதுகாப்பாக பார்த்துன்னு சொல்கிறாங்க. இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு திரும்பவும் அந்த முகமது ஆரிஃப் அவர் வந்து ஒரு 30-35 வயசு இளைஞர் தான், 30-35 வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு இளைஞர் தான். அவர் திரும்பவும் போய் அந்த கொக்கை பார்க்க போகிறார். அவர் பறவை இவரை பார்த்தோன்னே நம்மளை எப்படி காப்பாற்றிட்டு போயிடுவாருன்னு சொல்லி ரொம்ப படபடப்பாக அடிச்சுக்கிட்டு குதிக்குது. அது கிட்ட வரத்துக்கு ரொம்ப பெரிய இவர் தொட்டுட்டு பார்த்துட்டு வேறு வழி இல்லையே, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டப்படி யாரும் வளர்க்கக்கூடாது அப்படிங்கும்போது அவங்க விட மாட்டேங்கிறாங்க, கொடுக்கல. இவர் பார்த்துட்டு மட்டும் வந்துடுறாரு. ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் பறவைக்கு உணவளிச்சது தவறா, நான் என்ன தப்பு பண்ணேன், பறவைக்கு அடிபட்டு இருந்துச்சு, அது குத்துயிரும் குலையுரமாக இருந்துச்சு, அதுக்கு கட்டு போட்டு என்னால் முடிஞ்ச வைத்து பண்ணி அதை சரி பண்ணி அதுக்கு சாப்பிட கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. இதை வருத்தப்பட்டு இதெல்லாம் பார்த்துட்டு உத்தரப்பிரதேசத்துடைய எதிர்க்கட்சி தலைவர் முலாயம் சிங் யாதவோட பையன் அகிலேஷ் யாதவ் அவர் போய் என்ன பண்ணிருக்காரு, அவரை போய் அந்த முகமது ஆரிஃப் நேரில் பார்த்துட்டு அந்த பறவையும் பார்த்துட்டு வந்திருக்காரு. பார்த்துட்டு வந்துட்டு இந்த இவர் மேலே போடப்பட்ட வழக்கு வந்து ரத்து பண்ணணும், அந்த பறவை வளர்க்குறதுக்கு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின்படி இருந்தாலும் இவர் வந்து பார்த்திங்கன்னா இவர் துன்புறுத்தக்கூடாது, பறவை வந்து நீங்கள் வனவிலங்கு பாதுகாப்பு தான் இவர் துன்புறுத்தக்கூட வழக்கு ரத்து பண்ணணும்னு அவர் சொல்கிறாரு. மேலும் வந்து சமூக ஆர்வலர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வனவிலங்கு ஆர்வலர்கள் சமூக ஆர்வலர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு உயிரினம் எந்த உயிரினமாக இருந்தாலும் உயிர் வாழ்கிறதுக்கு அடிப்பட்ட நிலையில் ஒரு மனித இனத்தோடு ஒரு பிணைஞ்சிருச்சுன்னா அது பாதுகாப்பாக இருக்குன்னு உணர்ந்துருச்சுன்னா திரும்பி அது பாச பிணைப்போடு தான் இருக்கும். அதனால் இது வந்து அவ்வளோ கட்டாயப்படுத்தி பிடிச்சிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் அதுக்காக வழக்கு போட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப தவறான அணுகுமுறை இது நாளை எதிர்காலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வந்து தவறான முன்னுதாரணமாயிரம், யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. ஒரு பறவை அடிபட்டிருந்தால் கூட விட்டுட்டு போயிடுவாங்க, நமக்கு என்னடா வம்புன்ற மாதிரி அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர்கள் சொல்கிறாங்க. பட் வனவிலங்கு அலுவலர்கள், வனத்துறை சார்ந்தவங்க அந்த அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு உயிரினம் வனவிலங்கு அப்படின்னா அது வந்து வனத்தில் தான் இருக்கணும். இப்போ இவர் வந்து குடும்பத்தோடு இருக்கிறாரு, இவருக்கு மனைவி குழந்தைங்களாம் இருக்காங்க. அதே மாதிரி இந்த பறவைக்கும் ஒரு இணை இருக்கணும் இல்லையா, இந்த பறவை தனியாக இருக்குது. இந்த சூழல் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் பறவை இருந்துச்சுன்னா அது வந்து இனப்பெருக்கம் ஆகாது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏறக்குறைய உத்தரப்பிரதேசத்தில் இந்த அழிவு நிலையில் இருக்க கொக்கு ஒரு 20,000க்குள்ளே தான் இருக்குது. 2020 கணக்கெடுப்பு 19 கணக்கெடுப்பு பார்த்திங்கன்னா மோர் தென் 20,000க்குள்ளே தான் இருக்குது. அரவுண்டு 20,000க்குள்ளே தான் இருக்குது அழிவு நிலையில் உள்ளது. இது வந்து இனப்பெருக்கம் வந்து இணையோடு இருந்தால் தான் முட்டையிட்டு அதை குஞ்சு பிடித்து இனப்பெருக்கம் அடையும். அதனால் இது வந்து இவர் மட்டும் குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி அந்த பறவைகளும் அதுக்கு ஒரு இணையோடு இருக்கின்றது தான் சரி. அதனால் அது வனவிலங்குல தான் இருக்கணும். அப்போ ஏன் இந்த வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை கேஸ் போட்டிங்க அப்படின்னா, அவர் வந்து காப்பாற்றினதெல்லாம் சரி, ஆனால் அவர் என்ன பண்ணுறீங்கன்னா காப்பாற்ற மட்டும் இல்லாமல் அந்த அந்த வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின்படி அந்த அழிவு நிலையில் இருக்கிற விலங்குகள் எதுவாக இருந்தாலும், இல்லை வனவிலங்கு எதுவாக இருந்தாலும் அந்த விலங்கை நீங்கள் அடிபட்டுச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டு உங்கள் எந்த தொந்தரவும் பண்ணாமல் அதை இயல்பாக வச்சுக்கிட்டு நீங்கள் எதுவும் பண்ணாமல் எங்கள் வனத்துறைக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கணும். வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறது தான் முறையானது. சட்டப்படி வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கணும், அதுதான் முறையானது. நீங்கள் வந்து
உங்கள் வீட்டில் வந்து உணவளிச்சது வந்து பார்த்திங்கன்னா அது சரியான வைத்தியமாக இல்லாமல் கூட போயிருக்கலாம். சரியான வைத்தியமாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல. உங்களுக்கு தெரியாமல் சரியான வைத்தியமாக இல்லை அப்படின்னா அது இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? இதே இப்போ வனத்துறை அப்படின்னா நாங்கள் வந்து சிகிச்சை கொடுப்போம். அது சிகிச்சை முறையானதாக இருக்கும். அதுதான் சரியான முறையே. அதனால் வந்து இனி யாராக இருந்தாலும் வந்து வனவிலங்குகளுக்கு அடிபட்டதுன்னா நீங்கள் எடுத்து பாதுகாப்பாக வைங்க. அது உயிர் போகிறதுக்கு அது நான் வேணான்னு சொல்ல. ஆனால் உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டியது வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கணும். வனத்துறை தான் வந்து அதுக்கான சரியான வைத்தியம் கொடுக்குறது சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வனத்துறை அதிகாரிகள் தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதி தெரிவிங்க. நாளை யாராவது உதவி செய்யணுமா, ஒரு விலங்கு அடிபட்டுச்சுன்னா இல்லை நமக்கு என்ன அப்படின்ட்டு அவங்க போயிடணுமா, இல்லை வன அலுவலர்கள் சொல்கிற மாதிரி அதை எடுத்துகிட்டு வந்து பாதுகாப்பாக வீட்டில் வச்சு வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கணுமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி நண்பர்களே. நாளைக்கு வேறு ஒரு தலைப்பு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.